ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு டே எக்ஸ்பிரஸ் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் பட்டர் சிக்கன் குழம்பு எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்ப்போம். தக்காளி 4, வெங்காயம் 4, கொத்தமல்லி தேவையான அளவு, 1 கிலோ சிக்கன், பட்டர் 150 கிராம், இஞ்சி பூண்டு 3 டேபிள் ஸ்பூன், தயிர் 1 கப், மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, 65 மசாலா, முந்திரி 20 கிராம், வீட்டிலே செஞ்ச கரம் மசாலா, ஃபுட் கலர், உப்புத்தூள், ஃப்ரெஷ் க்ரீம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் எண்ணெய். ஸ்டவ் ஆன் பண்ணி பெரிய கடாய் வச்சு அதில் தேவையான அளவு பட்டர் போட்டுக்கணும். பட்டர் உருகிய பிறகு சிக்கனை சேர்த்துக்கோங்க. சிக்கனை லைட்டாக அந்த பட்டரில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. தயிர் 1/2 கப் சேர்த்துட்டு அது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டும் சேர்த்துக்கோங்க. லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஃபுல்லாக வேக வைக்க போகிறோம். மேக்ஸிமம் இப்போ ஃப்ரை பண்ணியாச்சு. அதை ஒரு பவுலில் ஷிஃப்ட் பண்ணிடுங்க. ஒரு மிக்ஸி ஜாரில் வெங்காயத்தை போட்டு மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சிக்கன் ஃப்ரை பண்ண அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அது கூட மீதம் இருக்கிற பட்டரை அதோட சேர்த்துக்கலாம். பட்டர் உருகின உடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது 3ஐயும் சேர்த்துக்கணும். அப்புறம் அரைச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமானவனை வெங்காயம் அரைச்ச அதே ஜாரில் நம்ம தக்காளியையும் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போது வெங்காயத்தில் இஞ்சி பூண்டு மீதம் இருக்கிற இஞ்சி பூண்டை சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போது அரைச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போது இன்னொரு மிக்ஸி ஜாரில் 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஹோம்மேட் கரம் மசாலா 2 டீஸ்பூன், முந்திரி பருப்பு, ஃபுட் கலர் ஆரஞ்சு கலர் சேர்த்துக்கோங்க, மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், சிக்கன் 65 மசாலா 3 டீஸ்பூன், ஃப்ரெஷ் க்ரீம் 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மீதம் இருக்கிற தயிரை இது கூட ஊற்றி கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அரைச்ச விழுதை அந்த தக்காளி கலவையோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருங்க. கூடவே தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. அது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சிக்கனை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க.
இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் பிடிக்காத விஷயம் ரெண்டையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஃபைனலாக நம்ம பட்டர் சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பை தேங்காய் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நம்ம டே எக்ஸ்பிரஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you for watching this video, friends.